நியூ கவர்மெண்ட் லேப்டாப்புக்கு நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வயர்லெஸ் கீபோர்ட் அண்ட் மவுஸ் வாங்கியிருக்காரு. இது எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு கீபோர்ட் பார்ப்போம். கீபோர்ட் பிளாக், கிரே அண்ட் ஆரஞ்சு இந்த 3 கலரும் கலந்த மாதிரி இருக்குது. இந்த கீபோர்டுக்கு நம்ம AAA பேட்டரி தனியாக வாங்கணும். நெக்ஸ்ட்டு மவுஸ் பார்ப்போம். மவுஸ் சின்னதாக நல்லா இருக்குது. அண்ட் இதில் ஒரு டாங்கிள் இருக்குது பாருங்கள். இந்த டாங்கிள் மூலியமாக தான் கீபோர்ட் அண்ட் மவுஸ் கனெக்ட் ஆகும். மவுஸுக்கு AA பேட்டரி போடணும். கீபோர்டோட எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. பட்டன்ஸ்லாம் நல்லா சாஃப்டாக இருக்குது. அண்ட் மவுஸில் உள்ள பட்டனுமே நல்லா இருந்துச்சு. கீபோர்டில் எப்பவும் போல் கேப்ஸ் லாக்கு ஒரு லைட்டும் நம்பர் லாக்குக்கு ஒரு லைட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த கீபோர்ட் அண்ட் மவுஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ப்ராடக்ட்டோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. பை வியூவர்ஸ்.